நண்பர்களே, ஹவாரி எப்படி இருக்கீங்க? நிலநடுக்கம் ஆகும்போது அங்கங்கே தென்படுகிறது. என்ன பார்த்தீங்கன்னா மீரகம், யுஏஇ அங்கேயும் என்ன பார்த்தீங்கன்னா திடீர்னு அங்கங்கே நிலநடுக்கம் ஏற்படுது. ஸோ அதோட பாதிப்புகள் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னாக்கா ஈரானுக்கு பக்கத்தில் உள்ள பகுதிகளிலிருந்து வந்திருக்குது. இப்போ ரீசெண்டாக அந்த நியூஸை பார்த்தீங்க அப்படின்னா ஈரானில் 5 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். எதனால? நிலநடுக்கத்தினால ஒரு கட்டடம் இடிஞ்சு விழுந்து 40க்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. தெற்கு ஈரானில் ஹார்மோஸ்கன் நகரில் இது நடந்திருக்குது. ரிக்டர் அளவுக்கு 6க்கு அதிகமாக 3 நிலநடுக்கங்கள் அடுத்தடுத்து ஏற்பட்டதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. முதல் நிலநடுக்கத்தில் உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் அடுத்த நிலநடுக்கங்களில் சுமாரான பாதிப்புகளும் காயங்களோடு தவிச்சிருக்காங்க. நிலநடுக்கத்தை அடுத்த நில அதிர்வுகள் சுமார் 30 முறை நிகழ்ந்துருக்குது. சின்ன சின்ன நிலநடுக்கம் இது யுஏஇலையும் துபாயிலையும் உணரப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தின் காரணமாக 1000 மக்கள் வீதிகளில் தஞ்சமடைஞ்சிருக்காங்க. பலரும் தற்காலிக குடில்களில் தங்கியிருக்காங்க. ஏன்னா பெரிய பெரிய கட்டடத்தில் தங்கி அதற்கான பாதிப்புகளில் பாதிக்கப்பட்டதுனால பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. இதில் மக்கள் வெளியிடங்களுக்கு தங்கியிருக்காங்க. கட்டடங்கள் இல்லாத பகுதிகள், சின்ன சின்ன குடில்களில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது என்ற அதிகாரிகள் கூடியிருக்காங்க. நிலநடுக்க டைம்லைன் ஜூன் 21 அன்று குஜராத்தில் ஒற்றுமையின் சிலை ஸ்டேட்யூ ஆஃப் யூனிட்டி என கூறப்படும் வல்லபாய் பட்டேல் சிலைக்கு அருகே 3.1 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கத்தின் மையம் கெவாடியா கிராமத்திற்கு தென்கிழக்கே 12 கிலோமீட்டர் தொலைவில் இருந்ததாக நிலநடுக்க ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்தது. ஆனால் அந்த நிலநடுக்கத்தால் எந்த சேதமும் பதிவாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது 6 அப்படிங்கும்போது இது 3.1 தான். ஓகே, அடுத்த நிலநடுக்கம் எங்கன்னா ஜூன் 22 அன்று அதிகாலை 2.24 மணியளவில் தென்கிழக்கு ஆப்கானிஸ்தானில் உள்ள கோஸ்ட் நகரில் இருந்து 44 கிலோமீட்டர் தொலைவில் 51 கிலோமீட்டர் ஆழத்தில் 6.1 என்ற ரிக்டர் அளவில் பயங்கரமான நிலநடுக்கம் ஏற்பட்டது. தற்போது வரை 1000 பேர் வரை பலியாகி இருப்பதாக ராய்ட்டர்ஸ் சர்வதேச செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆப்கானில் பத்திகா மாகாணத்தில் அதிக உயிரிழப்புகள் நிகழ்ந்ததாகவும் 1500க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது அந்தந்த ஒவ்வொரு நாட்டிலையும் நிலநடுக்கம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. மக்களோட பாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, இறந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதே ஜூன் 22 அன்று ஆப்கானில் ஏற்பட்ட நிலநடுக்கம் பாகிஸ்தானிலும் உணரப்பட்டது. ஆனால் பாகிஸ்தானில் உயிர் சேதம் மற்றும் பொருட்சேத விவரங்கள் தற்போது வரை வெளியிடப்படவில்லை. ஜூன் 22 அன்று நள்ளிரவில் மலேசியாவில் 5.1 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவானது. மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து 521 கிலோமீட்டர் தொலைவில் நள்ளிரவு 12:38 மணியில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் அடுக்குமாடி குடியிருப்புகள், கனிமவளங்கள் குலுங்கியதால் மக்கள் சாலைகளில் தஞ்சம் புகுந்தனர். ஆனால் உயிர் சேதம் எதுவும் தற்போது வரை பதிவாகவில்லை. ஜூன் 23 அன்று அதிகாலை 5 மணியளவில் கர்நாடகா மாநிலம் ஹாசன் மாவட்டத்தில் திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரெக்டர் அளவுகளில் இது 3.4 பதிவானது. அதேபோல் குடகு மலை மாவட்டத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கத்தை உணர்ந்த மக்கள் வீட்டில் இருந்து அலறி எடுத்துக்கொண்டு வெளியே ஓடி வந்தனர். சுமார் 1 நிமிஷத்துக்கு இந்த நிலநடுக்கம் நீடித்தது. உயிர் சேதம் எதுவும் ஏற்படாத போதிலும் பல வீடுகள் சேதமடைந்தன. ஸோ 6ன்னு குறிப்பிடும்போது 3.4 தான் நம்ம தமிழ்நாட்டில். ஓகே, அடுத்து ஜூன் 23 அன்று நேபாளத்தில் அதிகாலையில் 3 மணி அளவில் திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டது. நேபாளத்தில் தலைகள் நகரான காத்மண்டுவில் இருந்து 161 கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்ட நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் 4.3 என்ற அளவில் பதிவானதாக தேசிய புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆனால் உயிர் சேத மற்றும் பொருட்சேத விவரங்கள் தற்போது வரை வெளியிடப்படவில்லை. ஜூலை 3 இன்று தெற்கு ஈரானில் ஹார்மோஸ்கன் நகரில் ரிக்டர் அளவுகோலில் 6க்கு அதிகமாக பதிவான 3 நிலநடுக்கங்கள் அடுத்தடுத்து ஏற்பட்டதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முதல் நிலநடுக்கத்தின் காரணமாக உயிரிழப்புகள் ஏற்பட்டதாகவும் அடுத்த நிலநடுக்க பாதிப்புகள் எதுவும் இல்லை என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். தெற்காசியாவின் பல்வேறு பகுதியில் தொடர்ச்சியாக நிலநடுக்கம் ஏற்பட்டு வரும் நிலையில் இதற்கான காரணங்கள் குறித்து புவியியல் வல்லுநர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்திய நிலப்பலகை இந்தியன் டெக்டானிக் பிளேட்ஸ் ஐரோப்பா ஆசியாவில் அடக்கிய யூரேசிய நிலப்பலகைகள் வடக்கு நோக்கி தள்ளுவதும் மோதுவதும் இதற்கு காரணமாக இருக்கலாம் என்று இந்த நிலநடுக்கங்கள் சில நாட்களுக்கு தொடர வாய்ப்பு இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுத்தனர் புவியியல் வல்லுநர்கள். ஜூன் 23 அன்று இந்த நிலநடுக்கங்கள் மீண்டும் ஈரானில் ஏற்பட்டிருப்பதை அச்சத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அதிகாரிகள்
தெரிவிக்கின்றனர். இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் நிலத்தட்டுகள் வந்து அங்கிட்டு இங்கிட்டு மூவ் ஆகிட்டு இருக்குது பருவநிலை மாற்றங்களால். இதனால் அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இது உங்கள் மிஸ்டர் யூனிவர்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.